ஹாய் கைஸ், இன்னைக்கு நம்மளோட சேனலில் ஹலோ மை கேர்ளோட 7th எபிசோடு தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். லாஸ்ட் எபிசோடில் நம்ம ஹீரோவும் மீட் பண்ணான்னு சொல்லி கிரவுண்டுக்கு வர சொல்லியிருப்பா. அதே மாதிரி ஹீரோவும் நிற்கிறான். அவன் கிட்ட போய் நல்ல பாசம், அன்பு, கருணையெல்லாம் கலந்து சாண்ட்விச்சை கொடுத்து இந்தா சாப்பிடு அப்படின்னு சொல்கிறான். அவனும் சாப்பிட்டுட்டு ஒரு மாதிரி கொமட்டுற மாதிரி ரியாக்ஷன் பண்ணுறான். ஐயோ உனக்கு தண்ணி வேணுமா, இருந்தால் தண்ணி குடி அப்படின்னு சொல்லும்போது அந்த தண்ணியை குடித்தா அவ்வளோ கருமமாக இருக்குது. என்னது இது, இந்த தண்ணியே இவ்வளோ கேவலமாக இருக்குது அப்படின்னு கேட்கும்போது, இல்லை உனக்கு தான் எனர்ஜி ட்ரிங்காக இருக்கட்டும்னு சொல்லி சால்ட்டு சுகர்லாம் ஆட் பண்ணிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லும்போது, என்ன கருமம் இது, நீயே குடிச்சு பாரு அப்படின்னு சொல்கிறான். அவளும் குடிச்சிட்டு லைட்டாக கருமமாக தான் இருக்குது, சரி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ, சரி உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் அப்படின்னு சொன்னோடனே நினச்சேன் இதுக்கு தான் இவ்வளோ பாசமாக பார்த்துக்கிட்டியா, என்ன விஷயம் சொல்லி தொலை அப்படின்னு சொல்லும்போது அவள் இழுத்துக்கிட்டே இருக்கா. என்ன விஷயம், தலையை சுற்றி மூக்க தொடாமல் நேராக சொல்லு அப்படின்னு சொல்லும்போது, எங்கள் அப்பாவுக்கும் உங்கள் ஆன்ட்டிக்கும் மேரேஜ் பண்ணால் எப்படி இருக்கும், கொஞ்சம் யோசிச்சு பாரு, நம்ம வேணால் மேரேஜ் பண்ணி வச்சிடலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறா. ஹீரோக்கு இது கேட்டோன்னே செம்ம டென்ஷன் ஆகிடுது. என்ன சொல்கிற நீ, என்னால் அப்படிலாம் ஒத்துக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கோவமாக கிளம்புறான். இவ்வளோ பின்னாடியே கத்திக்கிட்டே ஓடிட்டு இருக்கா, ஆனால் ஒன்றும் நடக்கிற மாதிரி இல்லை. அடுத்த சீனில் ஹீரோயினோட ரெஸ்டாரண்ட்டில் உட்காந்து சோகமாக ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கா, இப்படி நடந்துருச்சேன்னு சொல்லி. அந்த செஃப் தானே இந்த ஐடியாவை கொடுத்துருப்பாரு. அவர் அங்கே வந்து என்னாச்சு, ஏன் சோகமாக இருக்க அப்படின்னு கேட்கும்போது, இல்லை நீங்கள் தானே சொன்னீங்க எங்கள் அப்பாவுக்கு அந்த ஆன்ட்டி மேலே ஒரு க்ரஷ்ஷுன்னு, அதான் சேர்த்து வைக்கலாம்னு சொல்லிட்டு நான் ஹீரோ கிட்ட போய் பேசினேன் அப்படின்னு சொல்கிறா. என்னது அவன்கிட்ட போய் பேசினி, அவன் என்ன சொன்னான், என்ன சொன்ன நீ அப்படின்னு கேட்கும்போது, இல்லை எங்கள் அப்பாவுக்கும் உங்கள் ஆன்ட்டிக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க சொல்லி கேட்டேன், அதுக்கு அவன் முடியாதுன்னு சொல்லிட்டு கோச்சிட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்கிறா. அவனை அவங்க ஆன்ட்டி எவ்வளோ பாசமாக பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்க திடீர்னு நான் அம்மாவை எடுத்துக்கிறேன்னு சொன்னால் அவன் எப்படி ஏற்றுப்பான், நீ வேணா நம்ம எல்லாரும் ஒரே ஃபேமிலியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டுப்பாரு, அவன் ஒத்துப்பான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ இதுவும் நல்ல ஐடியாவே இருக்கே, இப்போவே போய் மீட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அவனை தேடி ஓடிட்டு இருக்கா. இங்கே கட் பண்ண ரூமில் தான் காட்டுறாங்க. ஹீரோ வந்து ஒரு கேமராவை எடுத்துகிட்டு இருக்கும்போது அந்த லைவ் பண்ணுவான்ல அந்த பையன், என்ன நீயும் லைவ் போறியா அப்படின்னு கேட்குறான். அப்படிலாம் இல்லை, ஓனவுக்குலாம் என்னால் எதுவும் பண்ண முடியாது, நான் சும்மா ஃபோட்டோ எடுக்க போகிறேன் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறான். இப்போ கிரவுண்டில் உட்காந்து ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இருக்கும்போது ஹீரோயின் டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி நல்ல ஃபேஸை காமெடியாக காமிச்சிட்டு இருக்கா. இப்போ உனக்கு என்ன தான் வேணும் அப்படின்னு சொல்லி ஹீரோவும் பொறுமையாக கேட்கும்போது, ரெஸ்டாரண்ட் போகலாம் இல்லை நைட்டு டின்னருக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கா. வரலன்னு சொன்னா கூடவா போற, வந்து தொலைன்னு சொல்லி அவனை கூட்டிட்டு போயிடுறான். இப்போ ரெஸ்டாரண்ட்டுக்கும் வந்துட்டா, இருக்கிற எல்லா சாப்பாடையும் ஆர்டர் பண்ணி உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கா. இது பொண்ணா இல்லை பேயா அப்படின்ற ஒரு மைண்ட் வாய்ஸோட, என்ன இவ்வளோ ஆர்டர் பண்ணி சாப்பிட்ற, வயிறு எதுவும் வலிக்க போகுது அப்படின்னு சொல்லி ஹீரோ கேட்டுட்டு இருக்கான். எனக்கு அதெல்லாம் வயிறு வலிக்காது, நல்லா சாப்பிட்டுக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லி கொக்கு பெப்சின்னு ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டே தான் இருக்கா. அடுத்த சீனில் கட் பண்ணால் ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கா. என்ன இவ்வளோ சாப்பிட்டா மனுஷனால் தாங்க முடியுமா, அவ்வளோதான் வயிறு வலிச்சிருச்சு போல. இவன் தான் அவளை ரொம்ப கேர் பண்ணி பார்த்துட்டு இருக்கான். இப்போ வயிறு ரொம்ப வலிக்குது அப்படின்னு சொன்னேனே, நீ வேணா ஹாட் வாட்டர் குடி அப்படின்னு சொல்லி அவனுக்கு சுடி தண்ணி வச்சு கொடுக்கும்போது அவள் அதை குடிச்சோடனே வயிற்ற கலக்க ஆரம்பிச்சிருச்சு போல. எனக்கு அர்ஜென்ட்டாக ரெஸ்ட் ரூம் போகணும், நர்ஸ் யாராச்சும் இருக்காங்களான்னு பாரு அப்படின்னு சொல்லி தேடிட்டு இருக்கும்போது, நர்ஸ் யாரும் இப்போ இல்லை, எல்லாரும் டியூட்டியில் இருப்பாங்க, வா நானே கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்கிறான். என்னது நீயா, அதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஷையோடு இருக்கும்போது, ஒன்றும் கவலைப்படாத நான் காதில் பஞ்சு வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு 2 காதலையும் பஞ்சு வச்சுட்டு அவளை கூட்டிகிட்டு போகிறான். இப்போ ரெஸ்ட் ரூமில் நின்றுட்டு இருக்கும்போது அங்கே ஒரு லேடி இப்படியா நிற்கிறது, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக இருந்தாலும் இப்படி கேர்ள்ஸ் டாய்லெட்டில் எப்படி அவன் வரலாம் அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. டூடுவும் வெளியில் வந்ததுக்கப்புறம் சாரிலாம் கேட்டுட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறான். தனியாக உட்காந்து யோசிச்சுட்டு இருக்காங்க, எங்கே போகிறதுன்னு தெரியாமல். ஹாஸ்டலுக்கும் போக முடியாது, லேட் நைட் ஆயிடுச்சு, வீட்டுக்கு போனால் அப்பா திட்டுவார், எங்கே போனேன்னு, இப்போ நான் எங்கே தான் போகிறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது, சரி வா நான் என்னோட வீட்டுக்கு கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்கிறான். உங்கள் வீட்டுக்கா, ஆன்ட்டி எதுவும் சொல்ல மாட்டாங்களா அப்படின்றபோது, அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க வா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிடுறான். ஹீரோவும் கூட்டிகிட்டு போய் ரொம்ப கேர் பண்ணி தான் பார்த்துக்கிறான். ஆன்ட்டி வந்து ரொம்ப அம்மா மாதிரி பேசுகிறாங்க. இப்படிலாம் வெளியில் சாப்பிடாதம்மா, உனக்கு வயிறு வலிக்கும், உனக்கு எப்போல்லாம் வயிறு வலிக்குதோ அப்போல்லாம் என்னை கூப்பிடு, நான் வந்து உனக்கு ஏதாச்சும் பார்த்து தரேன், அதுக்கப்புறம் உனக்கு ஏதாச்சும் பிரச்சனைனா கூட எனக்கு காண்டாக்ட் பண்ணு அப்படின்னு சொல்லி ரொம்ப பாசமாக பார்த்துக்கிறாங்க. இதெல்லாம் டூடோக்கு ரொம்ப வித்தியாசமான ஃபீலாக இருக்குது. உடனே அடுத்த நாள் காலையில் அவன் ஸ்கூலில் கொண்டு விடும்போது, உங்கள் ஆன்ட்டி எவ்வளோ நல்லவங்களா இருக்காங்க, அவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு வாழ்க்கை துணை தேவைப்படுது, அவங்க லைஃப்பையும் பற்றி யோசிக்கணும்ல, நீ கொஞ்சம் யோசிச்சு பாரு அப்படின்னு சொல்லும்போது ஹீரோக்கும் சரின்னு தான் படுது. அதனால சரி ஓகே அப்படின்னு சொல்லிடுறான். அப்பாடா ஒரு வழியா ஒத்துக்கிட்டியா, சரி நம்ம 2 பேரும் சேர்ந்து இதில் செயல்படலாம் அப்படின்னு சொல்லி 2 பேரும் டீல் போட்டுக்கிறாங்க. இப்போ கட் பண்ணால் 2 கிளாஸ் கவனிக்காமல் நோட்ஸ் எடுத்துட்டு இருக்குங்க. அதாவது படிப்பை பற்றி கிடையாது, லவ் எப்படி சேர்த்து வைக்கிறதுன்ற பற்றி தான். சரி நான் உங்கள் ஆன்ட்டிக்கு என்னெல்லாம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி டூடோ கேட்கும்போது, எங்கள் ஆன்ட்டிக்கு ரோஸு அப்புறம் ஃப்ளவர்ஸ்லாம் ரொம்ப பிடிக்கும், அதை வாங்கி நம்ம அனுப்பலாம், அதுதான் ரொம்ப ரொமான்டிக்காக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஹீரோவும் சொல்கிறான். ஓ இது நல்ல ஐடியாவாக இருக்குது, அதுக்கப்புறம் உங்கள் ஆன்ட்டிக்கு வேறு என்னெல்லாம் பிடிக்கும் அப்படின்னு கேட்கும்போது, எங்கள் ஆன்ட்டிக்கு டான்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறான். ஓ அப்படியா, இன்னொரு கோஇன்சிடென்ஸ் பாரு, எங்கள் அப்பாவுக்கும் டான்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும், சொல்லப்போனால் எங்கள் அப்பா ஒரு டான்ஸ் கிளப்போட மெம்பர் தெரியுமா அப்படின்னு சொல்லி 2 பேரும் சந்தோஷமாக்கிறாங்க. அடுத்த சீனில் காட்டுறாங்க, நம்ம டூடோட அப்பா தான் ஹீரோவோட வீட்டுக்கு ஏதோ கொடுக்கணும்னு சொல்லி வந்திருக்காரு. வர வழியில் அந்த கொரியர்காரனை பார்க்குறாரு. அவர் இந்த ரோஸ் அவர் கையில் கொடுத்துட்டு, இது நீங்கள் கொஞ்சம் கொடுத்துருங்க, எனக்கு அர்ஜென்ட்டாக ஒர்க் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு போயிடுறாரு. சரி நானும் அங்கே தான் போகிறேன், சரி தாங்க அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு அவரும் அங்கே வந்துடுறாரு. வந்து அதில் இருக்க கார்டு வந்து பார்த்தா வித் லவ்னு சொல்லி நம்ம டூடோட அப்பானையும் எழுதிருக்கு. என்னடா இது இப்படி எழுதிருக்குன்னு சொல்லி அந்த கார்டையும் தூக்கி பேக்கெட்டில் வச்சிடுறாரு. அங்கே வந்து பார்த்தா ஒரு சுருட்டு முடி ஆன்ட்டி வந்து நிற்கிறாங்க. ஓ நல்லா இருக்கீங்களா, வாவ் எனக்காக ரோஸ்லாம் வாங்கிட்டு வந்திருக்கீங்க, எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, ஓ
உங்களுக்கு தான் தாங்க வச்சுக்கோங்கன்னு சொல்லி அவங்க கையிலே கொடுத்துட்டு அங்கேருந்து போயிடுறாரு. இப்போ ஹீரோ வந்து நைஸாக அவங்க ஆன்ட்டி கிட்ட பேச்சு கொடுக்க பார்க்குறான். இன்னைக்கு யாராவது வந்தாங்களா, உங்களுக்கு ஏதாவது கிஃப்ட் எதுவும் தந்தாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது, ஆமாம் டூடோட அப்பா வந்தாரு, அவர் வந்து நம்ம வீட்டுக்கு கறி மட்டும் வாங்கி கொடுத்துட்டு போனாரு அப்படின்னு சொல்லும்போது, வேற எதுவும் கொடுக்கலையா அப்படின்னு கேட்குறான். இல்லை அவர் வேணா எனக்கு வந்து பொக்கேவா வாங்கி கொடுக்க போறாரு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதை கேட்டதும் ஹீரோக்கு சமஷாக்கு, ஐயோ இப்போ எதுவுமே நடக்கலையா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கான். சரி உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், டூடோவோட அப்பா யாருக்கோ பொக்கே கொடுத்துருக்காங்க, இங்கே பாரு நம்ம பக்கத்து வீட்டு ஆன்ட்டி தான் அதை வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த ஃபோட்டோஸ்லாம் காமிக்கும்போது, ஆமாம் ஆமாம் அப்போ எதுவும் நடக்கலை போல அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டு டூடோக்கும் மெசேஜ் பண்ணுறான். மிஷின் ஃபெயிலியர் ஆயிடுச்சு, நம்ம வேறு பிளான் தான் போடணும் அப்படின்னு சொல்லி. இப்போ கட் பண்ணால் நம்ம அப்பாவோட டான்ஸ் கிளப்பில் தான் காட்டுறாங்க. அவர் தனியாக உட்காந்து எல்லாரும் டான்ஸ் ஆடுறதை பார்த்துட்டு இருக்காரு. காலையில் பொக்கே கொடுத்த நூடுல்ஸ் மண்ட ஆன்ட்டி இவங்க வராங்க. என்ன நம்ம கூட சேர்ந்து டான்ஸ் ஆட வரீங்களா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை இல்லை நீங்கள் போய் ஆடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே வேற யாரோ கூப்பிட்டதும் அந்த ஆன்ட்டியும் எழுந்து போயிடுறாங்க. ஆனால் தயவு செய்து திரும்ப வந்துடாதுன்னு சொல்லி மைண்ட் வாய்ஸோட உட்காந்துருக்காரு. நம்ம டுடுவோட மாஸ்டர் பிளான் என்னன்னா, அவங்க ஆன்ட்டியை அந்த இடத்துக்கு வர வச்சு அவங்க அப்பாவோட டான்ஸ் ஆட வைக்கணுன்றது தான். அதே மாதிரி அந்த ஆன்ட்டி இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டா, இங்கே தான் நல்லா டான்ஸ் ஆடுவாங்க, நீங்கள் போங்க ஆன்ட்டி நாங்கள் வரல அப்படின்னு சொல்லும்போது, ஏன் வரல அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை எனக்கு ஸ்டடீஸில் கொஞ்சம் பிஸியாக இருக்கேன், அதனால நான் வரல அப்படின்னு சொல்லும்போது, சரி ஓகேம்மா பாய் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிடுறாங்க. ஆனால் டூடு அங்கேருந்து கிளம்பவே இல்லை. குட்டி பூனை மாதிரி எட்டி பார்க்கலாம் தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கா. இப்போ டூடுவோட அப்பா அங்கே உட்காந்துருக்காரு. ஹீரோட ஆன்ட்டியும் அதை பார்த்துடுறாங்க. சரி வாங்கல நம்ம டான்ஸ் பண்ணலாம் அப்படின்னு கூப்பிடும்போது, வேணாம் உங்களுக்கு எதுவும் தயக்கம் இல்லைன்னா எனக்கு ஓகே அப்படின்னு சொல்கிறாரு. சரி ஓகே வாங்க அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி அவங்களும் கூட்டிகிட்டு போகிறாங்க. இப்போ 2 பேரும் ரொம்ப க்யூட்டாக டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. இதுக்கு இடையில அந்த நூடுல்ஸ் மண்ட ஆன்ட்டி இருக்காங்கல்ல, அவங்க வந்து அந்த ஆன்ட்டியோட சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. யாரை கேட்டு என் டான்ஸ் பார்ட்னரோட நீ டான்ஸ் ஆடுற அப்படின்னு சொல்லி அவங்க கிட்டே சண்டை போடும்போது, நம்ம டூடுவோட அப்பா நான் உன்னோட டான்ஸ் பாடுற இருக்கிறேன்னு சொன்னேன்னா நீ எதுக்கு இப்போ தேவையெல்லாம் பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி அவங்க கிட்டே சண்டை போடுறாங்க. என்னதான் அவர் ஏற்று பேசினாலும் நம்ம ஆன்ட்டிக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. அதனால உன் டான்ஸ் பார்ட்னரை நீயே வச்சுக்கோமா நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. இதை பார்க்குற ஹீரோக்கும் ஹீரோயினுக்கும் செம்ம காண்டாகுது. நூடுல்ஸ் மண்ட ஆன்ட்டி சொதப்பிட்டியே, வெளியில வா உன்னை பஸ்ஸை விட்டு ஏற்றுறேன்னு சொல்லி ரொம்ப காண்டில் பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ டூடோட அப்பாவும் ஆன்ட்டியும் வெளியில் வரதை பார்த்துட்டு நம்ம ஹீரோயின் வந்து ஹீரோ பிடிச்சி எடுத்து பிளாக் பண்ணி வச்சிருக்கா. ஹீரோயின் ரொம்ப கிட்டே இருக்கா. நம்ம ஹீரோ ஏதோ ஒரு மாதிரியாவே பார்த்துட்டு இருக்கான். நம்ம டூடோட அப்பாவும் அந்த ஆன்ட்டி கிட்ட ரொம்ப கெஞ்சிக்கிட்டே போயிட்டு இருப்பாங்க. இதோட இந்த ட்ராமாவோட 7th பார்ட் முடியுது. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு பார்க்கணும்னா நம்ம டிராமாஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.